பார்த்தீங்கன்னா, நெறைய பேரு பேட்டர்ன் லாக் போட்டிருப்பீங்க. யாராச்சும் செல்ல தெரியாம எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா, அந்த வெளியயே உங்க நம்பர் இல்லனா உங்க நம்பர் இல்லனா உங்க ஃப்ரெண்ட் நம்பர் வேற யாரோட நம்பரையாச்சும் வைக்கலாம். அது எப்படி வைக்கலாங்கிறத தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நீங்க செட்டிங்ஸ் ஓபன் பண்ணிக்கங்க. அந்த இதுல லாக் ஸ்கிரீன்குள்ள போங்க. லாக் ஸ்கிரீன்குள்ள போயிட்டீங்கன்னா கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு என்ன நம்பர் வேணுமோ அந்த நம்பரை நீங்க வச்சுக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ்.